இதான் என் புறா. இப்போ இந்த புறாவுக்கு இரை போட போகிறேன். இரை வந்து அரிசி பச்சரிசியும் கலந்து வச்சுட்டேன். இது ரெண்டையும் தான் போடுவேன். புறால வருது. இதுதான் என் புறா. முடியும். இது போல் இன்னும் என் புறா தான். இது வந்து பொட்டை புறா. பிளாக் வந்து இது வந்து ஆண் புறா. இது வந்து இது ஒரு புறா. அந்த பியூர் ஒயிட் வந்து என் ஃப்ரெண்டோட புறா. இப்போ பொறிச்ச குஞ்சு இது சிவப்பு அரக்கலர் புறா வந்து இப்போ பொறிச்ச கொண்ட புறா குஞ்சு. நிறைய புறா வந்து இருக்கு. நிறைய புறா இருக்கு. நிற்கிது. காலையில் சாயந்தரம் மத்தியானம் 3 வேளை இரை போடுவேன். இதுதான் என் கூடு. புறாவோட கூடு நானே அடித்தது செஞ்சது. விலை கம்மி 200 முடிச்சிட்டேன். இது முதல் புறாவோட வச்சுருந்தேன். அந்த கோழி கூட மாற்றிட்டேன். புறாவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதனால் இந்த இது வழியாக தான் வாசல். புறாவோட சைடு வாசல் வழி தான் எல்லா புறா வெளியே வரும். கடை வந்துட்டா என் கூடு மெயின் கேட்டு. புறாக்கள் நிறையா இருக்குது. இப்போ பொறிச்ச குஞ்சு பொறிச்சு 2 வாரம் ஆகுது. 1.5 வாரம் ஆகுது. இது ஒரு ஜோடி. இது ஒரு முட்டை இட்டுருக்கு. 2 முட்டை இட்டுருச்சு. இப்போதான் ஒரு முட்டை இப்போ தான் இட்டு முடிச்சிருக்கு. கீழே ஒரு புறா முட்டை இட்டு ஆயிரப்படுத்திருக்கு. இது வந்து ஆண் புறா. இந்த புறா வந்து ஆண் புறா. இப்போ இந்த புறா முட்டை இட்டுருக்கு. முட்டை இட்டு அடையில் படுத்துருக்கு. அடையில் படுத்து 2 நாள் ஆகுது. இந்த புறாவும் கீழே இருக்க புறாவும் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் முட்டையிட்டுருக்கு. என் கூடு அடுக்கு. இது பழைய கூடு. புதுசாக ஒன்று செய்ய போகிறேன். இந்த வீடியோ உனக்கு போடுறேன். இந்த குஞ்சோட இந்த தாய் தான். இதோட தாய் இன்னும் புறா நிறையா புறா இருக்குது. வெளியே மேய்ப்பு இருக்குனால வீட்டில் எங்கே வரல. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.